மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் இருமல் மருந்து குடித்து 21 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் சென்னையில் மருந்து நிறுவன உரிமையாளர் மற்றும் மருந்துத்துறை அதிகாரிகளின் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி வருகிறார்கள். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் கன்னியப்பன் இணைந்திருக்கிறார். கன்னியப்பன், எத்தனை இடங்களில் சோதனை நடைபெற்று வருது? லாவண்யா, மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்த 21 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக சென்னையில் 3 இடங்களில், அண்ணா நகர் மற்றும் 3 இடங்களில் மொத்தம் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் உதவியுடன் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. அண்ணா நகரில் உள்ள உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை துணை இணை இயக்குனர் கார்த்திகேயன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை செய்து வராங்க. காலை முதலே இந்த சோதனை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே இந்த கார்த்திகேயன் கடந்த ஜூலை மாதத்தில் 25,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற விவகாரத்திலும் விஜிலன்ஸ் அதிகாரிகளும் சோதனை செய்திருந்தார்கள். தற்போது அவருடைய வீட்டில் தான் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சீசன் நிறுவனத்தின் முறையற்ற செயல்பாடுகளால் தமிழக உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு பெரிய கவனம் செலுத்தாத காரணம் என அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வராங்க. இந்த இருமல் மருந்து குறித்த விவகாரத்தில் தான் சென்னையில் உள்ள அரசு அதிகாரிகளின் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் காலை முதலே சோதனை நடத்தி வராங்க. அந்த வகையில் தான் அண்ணா நகரில் உள்ள உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குனர் கார்த்திகேயன் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகின்றனர். அதே போன்று கோடம்பாக்கத்தில் உள்ள நாகார்ஜுனா உள்ள மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதன் அவருடைய அபார்ட்மெண்டிலும் அதிகாரிகள் தற்போது சோதனை எடுத்து வராங்க. தொடர்ந்து இந்த சோதனை என்பது காலை முதலே தற்போது வரை நடந்து கொண்டிருக்கிறது. லாவண்யா, விவரங்களுக்கு நன்றி கன்னியப்பன்.